மங்கம்மா வெயில்ல வெளிய போயிட்டு வந்தாங்க. வந்து சேர் மேல உட்காந்து, அம்மா தாகம் தாகம், அப்பா வெளியில வெயிலு கொல்லுது என்ன சொல்லி ஆயாசப்பட்டு அந்த பக்கமும் இந்த பக்கமும் பாக்குறாங்க. அப்போ பக்கத்திலேயே மங்கம்மா சில்லுன்னு ஐஸ்கிரீம் சாப்பிடுறத பார்த்து ஷாக் ஆகுறாங்க. மங்கம்மாவை அப்படியே பாத்துக்கிட்டே மனசுல, நான் இவ்ளோ நேரமா தாகம் தாகம்னு கத்திக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட இந்த பக்கம் பார்க்காம எப்படி சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாரு இன்னும் மனசுல நினைச்சு அப்படியே மங்கம்மாவை பாத்துக்கிட்டே இருந்தாங்க. அத பார்த்த மங்கம்மா கங்கம்மா கிட்ட, ஏண்டி அப்படி பாத்துட்டு இருக்க, முழுங்கிடுவியா என்ன இன்னும் கேட்டாங்க. அதுக்கு கங்கம்மா அழுகு மூஞ்சிய வச்சு, அசல் உங்களுக்கு என் மேல கொஞ்சம் கூட அக்கறை இல்ல. எங்க நானு தாகம் தாகம்னு சொல்லிக்கிட்டு இருந்தா நீங்க மட்டும் நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிடுறீங்களா?